ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக இந்தியாவில் பறவைகளுக்கு ஒரு வைரஸ் பரவிட்டு இருக்கு. ஏன்னா மனிதர்கள்லாம் பரவிட்டு இருந்துச்சு, இப்போ அடுத்து பறவைகளுக்கு பரவ ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கலாம். ஆமாம், H5N8 அப்படிங்கிற ஒரு வைரஸ் பறவைகளிடமே மிக தீவிரமாக பரவிட்டு இருக்குன்னு சொல்லி ஆகணும். கேரளா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் ஆகிய பகுதிகளில் அதிகமாக பரவிட்டு இருக்கான். திடீர்னு பறவைகள்லாம் கீழே விழுந்து இறந்து போகுது. இது எதனால் பரவுச்சு அப்படின்னு தெரியல, ஆனால் வாத்துனால தான் பரவியிருக்கும், வார்த்தைகள்லேருந்து அந்த வைரஸ் வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட மற்ற ஸ்டேட்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. பறவைகள் இப்படியே போயிட்டு இருந்தால் பறவைகளுடைய அழிவு அதிகமாகிட்டு அப்படின்னும். கேரளா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பறவைகள் இறந்துச்சு அப்படின்னா அதை சுற்றி 1 கிலோமீட்டர் உள்ள பறவைகளெல்லாம் அவங்களே கொல்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ் செய்யலான்னு இருக்காங்க. ஏன்னா மற்ற பறவைகளுக்கு பரவாமல் அந்த பறவைகளை கொண்டுட்டா மற்ற பறவைகளுக்கு பரவாது அப்படி. இதனால் பறவைகளுடைய இனம் அழிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட பல பேர் சொல்கிறாங்க. இதுவே நம்ம கொஞ்சம் எச்சரிக்கை எடுக்கணும். பறவைகளுக்கு வரும்பொழுது மனிதர்களுக்கு வராது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கூட பறவைகள் மூலம் மனிதர்களுக்கு ஏதாச்சும் சில வாய்ப்புகள் வர இருக்கலாம். நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி.